Hello guys, welcome back to my YouTube channel. So என்னடா as usual வந்து ரைட் வீடியோ போடுவேன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ என்னடானா ரிவ்யூ போடுறேன் அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? ஏன்னா வந்து நம்ம Z900 வந்து புது எக்ஸாஸ் போட்டிருக்கோம். என்னென்னா வந்து SC ப்ராஜெக்ட் CRT. ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து அந்த SC ப்ராஜெக்ட் CRT பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நான் SC ப்ராஜெக்ட் சொல்லியிருந்தேன்ல. ஸோ இதுதான் அந்த மாடல் வந்து இதான் வந்து SC ப்ராஜெக்ட்டில் வந்து CRT அப்படிங்கிற மாடலு. ஸோ இது வந்து SC ப்ராஜெக்ட் CRT K25 அப்படிங்கிறது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா வந்து வெறும் வந்து பைப் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து வித்தவுட் டிபி கில்லரு. ஸோ டிபி கில்லர் இருந்தால் இன்னைக்கு கொஞ்சம் வந்து லவுட் நாய்ஸ் வந்து இருக்காது, கொஞ்சம் வந்து கம்மி பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து டிபி கில்லர் இருக்காது, ஃபுல் ஓப்பனு. அதனால் வந்து பயங்கர லவுடாக இருக்கும். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா MRP 60,500 பக்கம் வரும். ஸோ நம்ம எங்கே எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா பைக்கர்ஸ் பேரடைஸ் கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு ஸ்டோர் ஒன்று இருக்குது. உங்களுக்கு நீங்கள் சிபியிலேருந்து இல்லைனா அரௌண்ட் சிபி அந்த பிளேஸில் இருந்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டோரை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க வந்து பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இது நான் வந்து MRP வந்து 60,500க்கு எடுத்தது. ஸோ இது என்னென்னா ஸ்லிப்பான் மட்டும் போடல, இது வந்து ஸ்லிப்பான் கூட ஹெட்டர்ஸும் போட்டேன். சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னா ஃபுல்லாக வந்து இந்த ஹெட்டர்ஸ்லேருந்து கேட்டு அப்புறம் வந்து ஸ்லிப்பான் மூணுமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அதில் வந்து நம்ம Z900 என்ன ப்ராப்ளம்னா 10Rக்கு வந்து கேட்டை வந்து ரிமூவ் பண்ணலாம். அதாவது வந்து பின்லாக் மாதிரி தான், அது வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளாம்ப் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எப்படி பண்ணாங்கன்னா கேட்டை வந்து ஹெட்டர் கூட வெல் பண்ணிட்டாங்க. ஸோ அது என்னென்னா அந்த ஸ்டாக் எக்ஸாஸ்ட் வந்து நான் இங்கே வச்சுருக்கேன், நான் அடுத்தது உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து என்னென்னா மோட்டோ விங்ஸ் இதோட ஹெட்டர்ஸு. ஸோ இந்த 4 ஹெட்டர்ஸு ப்ளஸ் இதில் ஒரு சின்ன கேட் மட்டும் வச்சு தருவாங்க. கேட் எதுக்குன்னா வந்து அந்த என்ஜினோட பேக் ப்ரெஷர் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். வித்தவுட் அதாவது ஃபுல் ஓப்பனில் இருக்கும்போது பேக் ப்ரெஷரே இருக்காது. அப்போனா என்ன ஆகுனா என்ஜினோட லைஃப் வந்து குறையும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. கேட் வச்சா கொஞ்சம் என்ஜின் லைஃப் ஜாஸ்தி வரும் ஃபுல் ஓப்பனில் இருக்கும்போது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேட் வச்சு இந்த மாதிரி 4 பைப்ஸும் கேட் லிங்க் பைப்பு. ஸோ இந்த லிங்க் பைப் வரைக்கும் நமக்கு வந்து SC ப்ராஜெக்ட்டுக்கான ஹெட்டர்ஸை வந்து மேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ கைஸ் இப்போ என்னென்னா வந்து நம்ம SC ப்ராஜெக்ட் இதோட மெட்டீரியல் பற்றி நான் என்னென்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாடல் வந்து டைட்டானியம் CRT டைட்டானியம் வித் டைட்டானியம் மெஷ் 2021க்கெல்லாம் வந்து சேம் இதே மாடல் தான். அதனால் வந்து இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வந்து SC ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பேக்கில் வந்து ஃப்ரேம் எமிட்டர் இந்த டைட்டானியம் மெஷ் இல்லாமல் தான் ஃபுல்லாக கொடுப்பாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெஷ் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு SC ப்ராஜெக்ட்லேருந்து சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஃப்ளேமை வந்து எமிட் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஃப்ளேம் எமிட்டர் இருக்குல்ல, இங்கே ஃப்ளேம் வந்து வெளியில் பாப்பப் ஆகும்ல, அதை வந்து தடுக்கிறதுக்காக, அதாவது வெளியில் வராத இருக்கிறதுக்காக இந்த மெஷ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது டைட்டானியமோட மெட்டீரியல் அந்த மெஷ் அப்படியே கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட்டானியம். இது என்னென்னா வந்து ஃபுல்லாக லைட் வெயிட்டாக இருக்கும். இதோடைய வெயிட் வந்து 800 கிராம்ஸ் தான். நான் வந்து பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணோன்னே வந்து வெயிட் செக் பண்ணிட்டேன். ஸோ 796 சம்திங் அந்த ரேஞ்சில் வந்து கிராம்ஸ் வந்தது. ஸோ அரௌண்ட் 800 கிராம் தான் வந்து அஃபிஷியல் SC ப்ராஜெக்ட் வெப்சைட்டில் வந்து 800 கிராம்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓகே, அது வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது எப்படின்னா வந்து ஸ்டாக் வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த பென் பைப்பை அவங்களே கொடுத்துருவாங்க. அதாவது இங்கே வந்து ஸ்டாக் இருக்கும். அந்த ஸ்டாக்கில் வந்து நம்ம சப்போஸ் இது வந்து ஃபேக்கில் நிறைய SC ப்ராஜெக்ட் ஃபேக்கில் இருக்குது. அந்த ஃபேக்கான SC ப்ராஜெக்ட்டுக்கு வந்து இந்த கேன் மட்டும் தான் தருவாங்க. அதாவது அதுக்கப்புறம் இந்த பென் பைப் வந்து நம்மளே செஞ்சுக்கணும். ஸோ இதில் எப்படின்னா அஃபிஷியல் SC ப்ராஜெக்ட் எப்படின்னா ஃபுல்லாக இந்த கேனும் ப்ளஸ் இந்த பென் பைப்பை வந்து அவங்களே மேக் பண்ணி தந்துடுவாங்க. அதாவது இது ஃபுல்லாக வெல்ட் பண்ணி அவங்களே ஃபினிஷ் பண்ணி சர்ஃபேஸ் பண்ணி எல்லாமே வந்து அவங்களே தந்துடுவாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து மாட்டினா மட்டும் போதும். இங்கே கேட் இருக்கும், அந்த கேட்டுக்கு வந்து மாட்டினா போதும், இந்த கிளாம்போட அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ இதை வந்து எப்படி ஃபேக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுனா ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த வெயிட்டு சொன்னது 800 கிராம்ஸ் சொன்னது. ஸோ அந்த வெயிட்டு நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் அது வந்து ஒரிஜினலாக இல்லை ஃபேக்கா அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா டைட்டானியம் மெட்டீரியல் அப்படிங்கிறனால பின்னாடி வந்து இந்த ப்ளூ கலரில் வந்து மாறும், ஹீட் ஆக ப்ளூ கலரில் மாறும். ஸோ ஃபஸ்ட்டே வந்து இவங்க வந்து இங்கே ஹீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குது, ப்ளூ அந்த ரெயின்போ கலர் மாதிரி இருக்குது பாருங்கள், ப்ளூ ப்ளஸ் இந்த கோல்டன் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அவங்களே பண்ணி தந்துடுவாங்க. ஹீட் பண்ணி டைட்டானியம்னா இந்த மாதிரி கலரில் வந்துடும். ஸோ நம்ம அடுத்தது வந்து ஹீட் ஆக இந்த இதுவும் வந்து ப்ளூ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது டைட்டானியம் மெட்டீரியல்னால இந்த பென் பைப்பும் வந்து ப்ளூ கலரில் மாறக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குது. அதாவது SC ப்ராஜெக்ட் இது வெறும் டைட்டானியம், கார்பன் ஒரு மாடல் இருக்குது. அதாவது என்னென்னா இந்த டைட்டானியமோட இந்த மேலே சர்ஃபேஸில் மட்டும் கார்பன் ஷீட் மட்டும் ஒட்டி தருவாங்க. அதாவது அது வந்து கார்பன், இது வந்து டைட்டானியம் வித் டைட்டானியம் மெஷ், அது வந்து கார்பன் ஃபைபர் வித் டைட்டானியம் மெஷ். அதாவது இந்த ஒரு ஷீட் மட்டும் ஒட்டி தருவாங்க.
நெக்ஸ்ட் வந்து என்னென்னா நம்ம வந்து இப்போது ஹெட்டர்ஸோட மெட்டீரியல் அது எப்படி பண்ணாங்க, எப்படி மேக் பண்ணாங்க, யார் மேக் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இந்த ஹெட்டர்ஸ் 4 பைப்ஸும் இங்கே கீழே அந்த பென் பைப் வரைக்கும் இந்த கேட் இல்லாமல் அந்த ஸ்லிப் ஆன் வரைக்கும் வருது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே இந்த ஹெட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து பென் பைப்பு, இந்த கேட் வரைக்கும் வர்றது ஹெட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மோட்டோ விங்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏன் நான் வந்து எஸ்சி ப்ராஜெக்ட்லேயே போகலைன்னா அப்படின்னா, ஒன்று ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ எனக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணும், அதாவது எனக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸில் இருக்கணும், அதே டைம் வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸும் இருக்கணும், குவாலிட்டி இருக்கணும். அப்படிங்கும்போது நான் மோட்டோ விங்ஸ் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து நான் இந்த மோட்டோ விங்ஸ் வந்து ஏன் அப்படின்னா, இவங்க வந்து இப்போ பூம் ஆகிற ஒரு கம்பெனி. அதாவது இப்போ இவங்க வந்து ராயல் என்ஃபீல்டுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கும். ராயல் என்ஃபீல்டுனாலே சைலன்சர்ஸ் எல்லாமே வந்து மேக் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி மோட்டோ விங்ஸு. ஸோ அவங்க வந்து இப்போ வந்து சூப்பர் பைக்ஸில் எல்லாம் இறங்கிட்டாங்க. அதாவது ஹெட்டர்ஸ் மேக் பண்ணுறாங்க, எக்ஸாஸ்ட் மேக் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 900க்கு மட்டுமே ஒரு 20-30 900ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. H2SXக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் GS 1250க்கு கொடுத்துருக்காங்க, BMW GS 1250க்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கனால நான் வந்து அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ண, அவங்க வந்து பண்ணி தந்தாங்க. ஸோ இது என்ன மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 316 அப்படிங்கிற கிரேடு. முன்னாடியெல்லாம் வந்து 304 அப்படிங்கிற கிரேட் போட்டிருந்தாங்க. பட் இப்போ வந்து போடுறதில்ல. என்னென்னா வந்து அது ஹீட் ஆக ஸ்டாக் எக்ஸாஸ்ட் மாதிரி ரொம்ப கருப்படிச்சிடும் அப்படிங்கிறனால 316 போட்டாங்க. இது வந்து என்னென்னா சர்ஜிக்கல் ஸ்டீல். ஸோ சர்ஜிக்கல் ஸ்டீல் அவ்வளோ சீக்கிரத்தில் கருப்பு ஆகாது. சப்போஸ் ஆனாலும் வந்து அந்தளவுக்கு வந்து கரியாக வராது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா, இது என்ன ஃபினிஷ் அப்படின்னா, எனக்கு வந்து டைட்டானியம் ஃபினிஷ் வேணும், மேட்டில் டைட்டானியம் மாதிரி கொடுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதனால் வந்து அவங்க வந்து டைட்டானியம் ஃபினிஷுக்கான கொடுத்துருந்தாங்க. ஸோ அது என்ன ப்ராசஸ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேக் பண்ணிடுவாங்க, இந்த ஹெட்டர்ஸை வந்து மேக் பண்ணிடுவாங்க. ஸோ மேக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கிளாஸில் வந்து மேட் ஃபினிஷை கொண்டு வந்துடுவாங்க. ஸோ மேட் ஃபினிஷ்க்கு அடுத்து எனக்கு இந்த மாதிரி டைட்டானியம் ஃபினிஷ் வேணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அப்படின்னு கேட்டால் வந்து சீக்கிரம் கருப்படிச்சிடக்கூடாது அப்படிங்கிறனால இந்த ஃபினிஷ் வேணும் அப்படின்னு நான் கேட்டனால, இது பேர் என்னென்னா கிளாஸ் பீடிங். அப்படிங்கிறதுனா கிளாஸ் பால்ஸ் வச்சு ஒரு மிஷினை வச்சு ஃபோர்ஸாக வந்து அடிப்பாங்க. ஸோ அப்போ அது என்ன ஆகுனா, ஹீட்டில் வந்து அப்படியே ஒட்டி இந்த கலரில் மாறிடும், இந்த சர்ஃபேஸ்க்கு வந்து வந்துடும். ஸோ இதோட பெனிஃபிட் என்னென்னா வந்து, உங்களுக்கு எவ்வளோ ஹீட் ஆனாலும் இந்த கலர் மாறாது. கோல்டன் கலர், இதை விட இன்னொரு லைட் எல்லோவாக மாறுமே தவிர வந்து ஒரு கோல்டன் கலரில் மாறுமே தவிர, நான் உங்களுக்கு ஸ்டாக் எக்ஸாஸ்ட் காட்டுறேன், அதில் வந்து ஃபுல்லாக கருப்படிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாதுன்னு இதில் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நான் இதை ப்ரிஃபர் பண்ணேன். ஸோ காஸ்ட் வைஸ் வந்து ரெண்டுக்கும் சேஞ்செல்லாம் ஒரு பெரிய சேஞ்செல்லாம் இல்லை, எல்லாமே ஒரே காசு தான். ஸோ இது வந்து பெஸ்ட் ப்ரைஸில் எனக்கு பண்ணி தந்தாங்க மோட்டோ விங்ஸு. உங்களுக்கு ஏதாவது எக்ஸாஸ்ட்டுக்கு வந்து வேணுன்னா, இல்லைனா ஹெட்டர்ஸ்க்கு ஏதாவது வேணுன்னா வந்து அவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ இதுதான் மோட்டோ விங்ஸோட ஒரு ஹெட்டர்ஸோட ஒரு டீட்டெயிலிங். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டோட ஒரு சினிமேட்டிக் பார்த்துருப்பீங்க. ஸோ வாங்க அதில் என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து என்னென்னா, இதான் வந்து ஸ்டாக்கு ஃபுல்லாக வந்து ஹெட்டர்ஸ் ப்ளஸ் கேட், அதுக்கப்புறம் வந்து ஸ்லிப்பான் எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். இது சரியாக வைக்க முடியல, ஏன்னா வந்து அது நிற்க மாட்டேங்குது, கிளாம்ப் பண்ண முடியல, அதனால் கிளாம்ப் போட்டு நிற்க முடியல, அதனால் வந்து அப்படி வச்சுருக்கேன். ஸோ இது என்னென்னா பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஸ்டாக்கோட ஹெட்டர்ஸு, Z900ஓட ஸ்டாக்கோட ஹெட்டர்ஸு. ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, இது வந்து பயங்கர கருப்படிச்சிருக்கும். என்னென்னா வந்து பயங்கர ஹீட்டுக்கு வந்து இது கருப்படிச்சிரும். ஸோ அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களும் வந்து Z900 வந்து கவாசக்கி, அஃபீஷியல் கவாசக்கி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் மேக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க நான் கேட்டதுக்கு. ஸோ இது வந்து 4 வந்து ஃபஸ்ட்டு 2ஆக மாறும், அதுக்கு அடுத்தது வந்து 2 வந்து 1 ஆகும். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே கொண்டு வந்து காட்டுறேன் ஒரே நிமிஷம். அதாவது இங்கே 2 சிலிண்டரோட 1 4 வந்து இங்கே கனெக்ட் ஆகிருக்கும் 2ல். அதுக்கப்புறம் இந்த 2 சிலிண்டர் வந்து இங்கே 2 3 வந்து இங்கே கனெக்ட் ஆகிருக்கும் உள்ள. ஸோ அதுக்கப்புறம் இந்த 2 வந்து ஒரு சிலிண்டருக்குள்ளே, ஒரு பைப்புக்குள்ளே போகும். அதான் வந்து 4-to-1 அப்படிங்கிற ரேஷியோவில் உள்ளே போகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா, இது என்ன ஹோல்னால் வந்து இதுதான் வந்து O2 சென்சாரு. ஸோ நீங்கள் கேட்கலாம் வந்து, இந்த O2 சென்சார்லாம் இருக்குது, நீங்கள் வந்து மேக் பண்ண மோட்டோ விங்ஸில் O2 சென்சாரோட இருக்கா அப்படின்னு கேட்குன்னா, O2 சென்சாருக்கான ஹோல் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு O2 சென்சார் வந்து இருக்குது, நான் காட்டுறேன். அதுக்கு அடுத்தது இதே மாதிரி O2 சென்சாருக்கான அந்த போர்ஷன் வந்து அவங்க மேக் பண்ணி அதிலே கொடுத்துட்டாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க, இங்கே O2 சென்சார் கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து நான் முன்னாடி அந்த கிளிப்பில் சொன்னது.
ஸோ இது வந்து அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு மெயினாக வந்து இந்த கேட்டு தான் வந்து அந்த சவுண்டை வந்து இது பண்ணுறது நாய்ஸ் வந்து கம்மி பண்ணுறது. ஏன்னா வந்து நிறைய நிறைய மெட்டீரியலாக வச்சு உள்ளே வந்து டம்ப் பண்ணிக்குவாங்க நாய்ஸை. ஸோ பேக் ப்ரெஷரும் ஜாஸ்தி கிடைக்கும். அப்பட்டுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பானு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அது எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு, ஏன்னா இதுலேயே வந்து சவுண்டு வந்து அவ்வளோ நாய்ஸ் வந்து வெளியில் வராது. ஸோ அடுத்து அந்த ஸ்லிப்பானு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பயங்கர பெருசு. அது வந்து ஃபுல்லு டிபி கில்லரு எல்லாமே இருக்குது உள்ளேயே. ஸோ அதனால் வந்து நாய்ஸு சுத்தமாக வராது. இது வந்து BS4 தான், இருந்தாலும் வந்து BS6 வந்து இன்னும் ரொம்ப நாய்ஸ் வந்து கம்மி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு தெரில. பட் இது அது ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும். பயங்கர சவுண்டே இருக்காது. அந்த மெயின் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இதோடைய வெயிட்டு பயங்கரமான வெயிட். உங்களுக்கு இதில் வந்து வெயிட் மிஷினில் அதனால் வந்து உங்களுக்கு நான் காட்ட முடியல. வெயிட் பயங்கரமாக வெயிட்டு. இந்த ஹெட்டர்ஸ் ப்ளஸ் SC ப்ராஜெக்ட் இதை வந்து ஒரு 3.5 கிலோ வருதுன்னா வந்து இது வந்து ஃபுல் வெயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 கிலோ வரும். ஸோ வந்து நமக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்கிரேடுங்கிறது இது வந்து பெரிய பெர்ஃபார்மன்ஸ் அப்கிரேடாக தான் இதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து வெயிட் கம்மி பண்ணிட்டதுனால நீ கொஞ்சம் BHP ஜாஸ்தி ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்தளவுக்கு சரியாக தெரில. டைனோவெலாம் செக் பண்ணி தான் BHP சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நான் பண்ணல, அதனால் வந்து எனக்கு தெரில. ஸோ கைஸ் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னா மேஜர் டிஃப்ரென்ஸ் வந்து இதில் வந்து கேட் வந்து இவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டை வந்து நான் வந்து எப்போவுமே ஸ்லிப் ஆன் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் கேட்டை கழட்டினா மட்டும்தான் நமக்கு வந்து சவுண்டு அந்தளவுக்கு ஜாஸ்தி வரும். இல்லைனா வந்து சவுண்டு வரவே வராது. இவ்வளோ பெரிய கேட் வச்சுட்டு சவுண்டு ஜாஸ்தி வரவே வராது. ஸோ இது என்ன பண்ணலான்னா அன்லைக் ZX10Rலாம் எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதில் வந்து எப்படின்னா இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கிளாம்ப் வச்சு கொடுத்துருவாங்க. இந்த ஸ்லிப்பானை கழட்டுற மாதிரி, ஸ்லிப்பானை நீங்கள் தனியாக கழட்டுற மாதிரி இந்த கேட்டையும் வந்து நம்ம தனியாக கழட்டிக்கலாம். பட் இதில் 900ல் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. இனிமேல் 900 மேக் பண்ணும்போது அதை கொஞ்சம் மனசில் வச்சுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இதை வந்து வெல்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ஹெட்டர்ஸை வந்து அப்படியே கொண்டு வந்து கேட்டு கூட வெல்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நம்ம அறுத்து தான் எடுக்கணும். அறுத்து எடுக்காமல் வந்து பண்ணவே முடியாதுங்கிறனால நான் என்ன பண்ணேன், அறுத்து எடுத்துகிட்டா மறுபடியும் வந்து நம்ம வெல்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ எதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா வந்து மறுபடியும் வெல்ட் பண்ணி கொண்டு போய் ஷோரூம்லாம் கொடுத்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து எனக்கு பண்ண இஷ்டம் இல்லை. நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதை வந்து கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஃபுல் ஹெட்டர்ஸ்க்கே வந்துட்டேன். ஸோ நீங்கள் கேட்கல, கேட் இருந்தால் தானே நீங்கள் இன்ஜின் லைஃபுக்கு வந்து ஜாஸ்தி வரும், பேக் ப்ரெஷர் ஜாஸ்தி வரும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இந்த ஹெட்டர்ஸு தெரியுதா, கீழே வந்து ஒரு சின்ன கேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல் சிஸ்டம் SC ப்ராஜெக்டில் போட்டிங்கன்னா பயங்கரமாக வந்து பாப்பப் ஆகும், பயங்கர ஃப்ளேம் ஜாஸ்தி வரும், ஃபயர் வரும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா 4 அப்படியே கொண்டு வந்து 1ல் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த 1 வந்து என்னென்னா 4:1 அந்த ரேஷியோவில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 1 வந்து என்னென்னா கேட்டு, அதில் வந்து ஃபுல்லாக மெட்டீரியல் இருக்கும் உள்ள. அதாவது என்னென்னா மெஷ் மாதிரி இருக்கும். அதாவது எதுக்குன்னா பேக் ப்ரெஷருக்கும் ப்ளஸ் அந்த ஃப்ளேம் அப்படியே டேரெக்டாக வெளியே த்ரோ பண்ணாமல் இருக்கிறதுக்காக அந்த கேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து மோட்டோ விங்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து மற்ற அஃபிஷியல் SC ப்ராஜெக்ட்லாம் அக்ரா இல்லைனா வந்து ஏரோ எல்லாத்துலேயுமே வந்து ஃபுல் ஓப்பன் தான் கொடுத்துருப்பாங்க. எதுலேயுமே கேட் இருக்காது. ஸோ அது வந்து ஃப்ளேமை ஜாஸ்தி எமிட் பண்ணிகிட்டே இருக்கும். அதாவது ஃபயர் வந்துட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் நாய்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. மற்றதில் விட ஓப்பனாக இல்லாமல் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குது, ஸ்டாக்கோடது இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற எனக்கு ஃபீல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேட் இருக்கும்போது பயங்கர கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா 135 mm தான் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கும். அது வந்து பயங்கர ஏதோ சின்ன பம்பில் கூட ஏறி இறங்கும்போது வந்து தட்டிகிட்டே இருக்கும். அதில் கீழே வந்து நல்லா அடி வாங்கியிருக்கு நிறையா. ஸோ அதை வந்து அதையும் காட்டேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரே ஒரு சின்ன பைப் மட்டும் தான் வர மாதிரி இருக்கிறனால கிரவுண்ட் கிளியரன்ஸு கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி இருக்கும். கொஞ்சம் பயப்படாமல் வந்து இந்த பம்ப்லனாலும் ஏறி டக்குன்னு போயிடலாம். நம்ம பயப்பட வேண்டியதில்லை, செக்யூர்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ கைஸ் இது பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் டீட்டெயிலிங். இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் ரெவ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ ரெவ் பண்ணி காட்டுறேன். பிடிச்சிட்டா கமெண்ட்ஸில் வந்து லீவ் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இப்போது ஆன் பண்ணி ரெவ் பண்ணி காட்டுறேன்.
ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு மேலே வந்து கேமராமேன் வந்து ரொம்ப கத்துறான், லைட் வேறு போயிட்டுருக்குது, எடுத்து தொடடா அப்படின்னு கத்திட்டு இருக்கிறான். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் முதல்ல ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீனிங் ஆஃப் திஸ் இஸ் லிங்கேஷ் ஃப்ரம் லிங்கேஷ் பன்னி சேனல். ஸோ ஸ்டே சேஃப். பை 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 கைஸ். ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த முழு வீடியோ எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான், எனது பெயர் என் பெயர் மனோஜ் தினகர். இது அப்புறம் வந்து நம்ம கூட அசிஸ்டண்ட் யார் இருக்காங்க, ஐயோ இவரு தான் நம்ம சேனலோட ஓனரு, அப்புறம் அவர் நம்ம நண்பர். ஸோ கைஸ், உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிற உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எம்டியுடன் லிங்கேஷ். பை. உங்கள் லிங்கேஷுடன் எம்டி. பை பை கைஸ். பை பை பை.